Hi friends, welcome to Veda Fish Farm. So, in our last video, we talked about Moina and how the culture is, how it is, how it is, how it is. So, in this video, we talked about how Moina is, how it is, multiply. We talked about how it is, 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 how it is. So, yang kita dengar, semua fish ini orang lakukan kerja kita pada video ini. Plus, anda, anda fish ini, anda, seperti anda feed pon dia, abdi ini, anda video ini, anda pakai. Seringlah, so, wangga pakai. Okay, so, ini anda, nama kita, Moina culture ini. So, pelan deh, kita kerja kita Moina. Pati kan tahu, so, ya bolo main air ke abdi ni. So, now, in one Moina culture, how do we farm the other culture? So, now, how do we depend on one culture? So, now, we have two or three cultures. So, why do we have one culture? In case of a culture, in case of a failure, we have a backup culture. Two, you increase the fish or quantity. In one culture, you can take a Moina. So, what do we do? We have two or three cultures. So, how do we do that? So, now we have a culture tank, a main culture tank. Okay. So, here we have a main, that's how we call it. We call it a starter culture. Actually, I'm going to take a daily one. I'm going to take a look at this. I'm going to take a look at this. Pakatulah erga, anda tamar ciri potong kan, so adu anda valan dekat erga tabla, so idulah memekonya anda maina anda potong lah, idulah anda kosu berada, walau, ena ulah ur gapi erga, nala kosu berada, so anda gapi erditte, inda maina ura starter culture erga, anda potong lah. Ippun ama panna porde, inda tank lah, inda tabla dah panna pora, ceringla, so inda thoti erga lengla, inda thoti erga tanni anda actually malat tanni, elat tanni sendade, so idulah quality patingin, na idulah pH level elat men allah strong erga, ada anda thickness, anda Tani orang quality anda ni ya, tertutup pada leh teriyo. Karena ni orang 3 months ni ya fishing ni, vali leh semun tuti leh valting nale. Unggul kita nama weed tu leh tank leh kira tani kyu, vali leh semun tuti leh kira tani kyu leh difference unggul kita nala we teriyo. So ipun nama, ini leh kira tani ta erti leh uti nama ande panna pora. Adi apa di pontra engkau dah pakala. Okay, so ini pun dah alam deh tanjung uti aje. Maina, anda Moina, walar rada ke anda mukjiaman tewa enna abdi. Nau phytoplankton sabni cundu selirkan. Ini phytoplankton sana enna abdi na, anda cedigal, yelaygal,
இந்த மாதிரி மாட்டுச்சாணம் இதெல்லாம் வந்து அதாவது நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் வந்து அழுகும்போது வளர்கிற அந்த நுண்ணுயிரிகள்லாம் வந்து ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து ஃபிஷ்ஷுக்குமே வந்து ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதே நேரத்தில் நம்மளோட மொய்னா கல்ச்சருக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு நாலஞ்சு இலைகள் மட்டுமே நம்ம எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதே போட்டுக்கலாம். அது வந்து நம்ம பாதாம் இலையே நமக்கு நிறையா இருக்கனால, ஸோ பாதாம் இலையே ஸோ இந்த இலைகள் என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாள்லேயே இது வந்து மக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது, நம்ம ஏற்கனவே ஃபிஷ்ஷு வச்சுருக்க தண்ணியிலேருந்து எடுத்து போட்டிருக்கனால அதோட பிஹெச் லெவலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நம்ம இந்த தண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பழைய வச்சுருக்கிற அந்த ஸ்டார்டர் கல்ச்சர்லேருந்து நம்ம எடுத்து வந்து நம்ம போடணும், அவ்வளோதான். ஸோ இதுதான் அந்த ஸ்டார்டர் கல்ச்சர்லேருந்து எடுத்த அந்த மொய்னா. ஸோ இந்த மொய்னாவை வந்து என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, இதில் வந்து ரிலீஸ் பண்ணிடுறேன். ஸோ போட்டாச்சு. இப்போ இதுக்குரிய இனிஷியல் ஃபுட்டு நம்ம ஃபீடு என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈஸ்ட்டு கொடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி ஈஸ்ட் வந்து எப்படி நம்ம கலக்கி வந்து அதில் போடுறோம் அப்படின்றத காமிச்சிருந்தேன். இதை வந்து க்ளோஸ் அப் ஸோ ஈஸ்ட் வந்து நல்லா கலக்கிக்கோங்க. நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் ஈஸ்ட்டு கொடுத்தாலே வந்து அது நல்லா வந்து வளர்ந்துடும். ஆனால் உங்கள் மொய்னா வந்து நல்லா ரெட்டிஷ் கலரில் வளரணும், அந்த மாதிரி நீங்கள் நல்லா திக்காக வரணும், நல்லா ஹெல்த்தியாக வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா, இந்த ஈஸ்ட்டையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த கவுடங்கு, அதாவது மாட்டுச்சாணம், இதுங்களெல்லாம் போட்டு நல்லா அது மக்கினதுக்கப்புறம் அதில் வளர்த்திங்க அப்படின்னா நல்லா வளரும். ஸோ இப்போ இந்த ஈஸ்ட்டை வந்து நல்லா தண்ணியாக இருக்கிற கன்சிஸ்டன்சியில் நல்லா கரைச்சிக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்க வேணாம், அது அப்படி கீழே போய் படிஞ்சிடும். நல்லா தண்ணியாக இருக்கிற கன்சிஸ்டன்சியில் நல்லா கரைச்சிட்டு ஸோ அதில் ஃபுல்லாக ஊற்றி விட்ருங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ இதில் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரே ஒரு கல்ச்சர் தான் போட்டிருக்கோம். அதாவது கொஞ்சம் போல் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த ஒரு மொய்னாவே வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து ஒரு 15-20 குட்டி வந்து போடுற அளவுக்கு வந்து ஒரு கெப்பாசிட்டி உள்ளது. ஸோ ஒரு 2 டேஸ்லேயே உங்களுக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கெட் ஃபுல்லாக வந்து மொய்னா வந்து ஃபார்ம் ஆயிடும். முக்கியமான விஷயம், நீங்கள் இதை வந்து வெயில் படுற மாதிரி வைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ்க்கு வந்து நீங்கள் வெயில் படுற மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து ரீப்ரொடியூஸ் ஆயிரும். ஆயிடுச்சு அப்படின்னா இது ஒரு கல்ச்சரை வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ என்றைக்குமே உங்களோட மதர் கல்ச்சரை வந்து செப்பரேட்டாகவே வச்சுருங்க. அதை என்றைக்குமே டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அதை அப்படியே வச்சுருங்க, சரிங்களா? ஏன்னா அதுலேருந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த கல்ச்சருக்கு நீங்கள் ரெகுலராக ஃபீட் பண்ணிக்கிட்டே இருந்தாலே போதும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நீங்கள் கல்ச்சர் போட்டு வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் அதுலேருந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருக்கலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு 50 மீன் வச்சுருக்கீங்க அப்படின்னாலே இதுலேருந்து நீங்கள் டெய்லி எடுத்து ஃபீட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஓகே, ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்மளோட பீட்டா டேங்க்லேருந்து பார்க்கலாம். ஸோ இது என்னோட பீட்டா டேங்க்கு, இது பாருங்கள் இந்த இடத்துல இருக்கிற அந்த பீட்டா ஃபிஷ்ஷு. செம்ம நல்ல ஹெல்த்தியான பீட்டா ஃபிஷ் இது, பாருங்கள். ஸோ இதை பெரும்பாலும் இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. இப்போ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இது ஃபுல்லாமே வந்து
இந்த பாசி படர்ந்து அப்படியே இருக்கும். இது உள்ளக்க வந்து ஒரு இது வச்சுருக்கேன், அதாவது அந்த கொட்டாங்குச்சி ஒன்று வச்சுருக்கேன், சட்டை ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அது வந்து ஃபுல் ஒரு வீடு மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசி படர்ந்து அந்த மாதிரி ஒரு இதாக இருக்கும். வெளியிலேருந்து பார்த்தா உள்ளக்க என்ன இருக்குது அப்படிங்கிறதே தெரிஞ்சு தெரியாது நமக்கு. ஏன் வந்து இப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இதுதான் வந்து ஒரு நேச்சுரல் ஹேபிட்டட் ஒரு பீட்டா ஃபிஷ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா. ரெண்டாவது, நம்ம வெளியிலேருந்து நம்ம என்ன பண்ணாலும் வந்து அதுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே தெரியாது. ஒரு ஃபுல் ஒரு டெரிட்டரி வந்து அது வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா, பாருங்கள். ஸோ அது ஃபுல் ஒரு டெரிட்டரி ஃபார்ம் பண்ணி எப்படி இருக்கும். இப்போ இதை நான் இது மேலே லீவ் போட்டேன்னா அது ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பபுள் நெஸ்ட் வந்து கட்டிடும். ஸோ ரெண்டாவது, இந்த இடம் வந்து இது ஃபுல்லாமே பாசம் பிடிச்சிருக்கனால இந்த இடத்துல வந்து அது பபுள் நெஸ்ட் கட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது, குட்டிங்க வளர்ந்தாலுமே குட்டிங்க பிறந்ததுமே என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அது சர்வைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஓகேவா. ஸோ அடுத்தது இது பாருங்கள், இந்த டேங்க்கு. இது வந்து நம்மளோட சிமெண்ட் டேங்க். இது இதில் பார்த்தீங்கன்னா பீட்டா ஃபிஷ்ஷும் இருக்குது, மித்த ஃபிஷஸ் எல்லாமே இருக்குது. இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சை வந்து ஒரு பாசம் வந்து ஃபுல்லாக ஒரு இது மாதிரி பிடிச்சிருக்கும், ஒரு வேலி மாதிரி ஒன்று பிடிச்சிருக்கு இதில் பாருங்கள் தெரியுங்களா. ஸோ இதில் என்ன ஆயிரும் அப்படின்னா ஃபிஷ் எல்லாமே போய் இதில் போய் ஒளிஞ்சுக்கணும். ஆக்சுவலி நிறையா இதில் வந்து குட்டியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு காலனி மாதிரிலாம் வந்து வந்திருக்கு இதில். இப்போ இதுலேயுமே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பீட்டா ஃபிஷ் வந்து இதில் வச்சுருக்கேன். இதில் காமிக்கிறேன், அடியில் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஒரு ஒயில்டு பீட்டா மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஃபீமேல் பீட்டா. இது இன்னொரு ஒரு ஃபீமேல் பீட்டா ஒன்று இருக்குது, அது அநேகமாக இதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்கும். ஸோ இதில் வந்து ஃபீமேல் பீட்டாஸ், அப்புறம் வந்து மிச்ச நார்மல் ஃபிஷஸ், அந்த டெரிட்டரி ஃபிஷஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த ஃபிஷஸ் எல்லாமே இதில் வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மொய்னா டேங்க்கு. மொய்னா வந்து இதில் வந்து பேட்ச் போட்டிருக்கேன், ரெண்டு பேட்ச் போட்டிருக்கேன். கொசு லாரா ஃபார்ம் ஆகிடக்கூடாது அப்படின்றக்காண்டி இந்த கொசுவில் வச்சு மூடி வச்சுருக்கேன். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் க்ரூம் பண்ணுறதுக்காக இந்த டேங்க் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து எந்நேரமும் ஏரேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும், முடி உரோ சேரேஷன் இது வந்து ரன் ஆகிட்டே இருக்கும். அடுத்தது நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த பீட்டா டேங்க்கு. ஸோ என்கிட்ட இருக்க பீட்டா டேங்க்கு, அதாவது என்கிட்ட இருக்க பீட்டா டேங்க் எல்லாமே இந்த கண்டிஷன்லாம் இருக்கும் சரிங்களா. ஸோ டேங்க் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்காது, ஐ மீன் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு வந்து தெரியாது உள்ளக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் உள்ளே இருக்க ஃபிஷ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த பீட்டா பாருங்கள், இதெல்லாம் ரெட் பீட்டா. இதோட கலரே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர அட்டகாசமாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஏன்னா அதோட அந்த அந்த மாதிரி சிச்சுவேஷனில் நம்ம வச்சுருக்கனால அந்த மாதிரி கலர் ரேஞ்சில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீமேல் பீட்டா, இது நல்லா ஹெல்த்தியான ஃபீமேல் பீட்டாஸ். ஆக்சுவலி இப்போ இருக்க காலகட்டத்தில் ஃபீமேல் பீட்டாஸ் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதாவது நல்லா இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கிற ஃபீமேல் பீட்டாஸ் வந்து கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஸோ அடுத்தது இதுவுமே வந்து குட்டி தான், இந்த டேங்க்லேயுமே வந்து ஃபுல்லாக குட்டிங்க தான் இருக்குது. அடுத்தது இந்த டேங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் வந்து அந்த மாதிரி பாசி பிடிச்ச டேங்க் தான் ஓகேங்களா. ஸோ இந்த டேங்க் எல்லாமே நான் வந்து பாசி பிடிச்சி தான் வச்சுருக்கேன் பூராத்தையுமேவும். ஏன் அப்படின்னா இது எல்லாமே ப்ரீடிங் செட்டப்புக்காக வச்சுருக்க டேங்க்ன்றனால பாசி பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ உள்ளே க்ளீன் பண்ணிடுவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும், இந்த அந்த மாதிரி தண்ணி நல்லா நீட்டாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தண்ணி நல்லா நீட்டாக இருக்கும் உள்ளக்க. ஆனால் வெளியில் பார்க்கும்போது உள்ளே இருக்க என்ன இருக்குது அப்படின்றத நமக்கு தெரியாது. ரெண்டாவது, இந்த மாதிரி வைக்கிறதுல உங்களுக்கு நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷோட கலர் வந்து நல்லா தெரியும். இப்போ நான் அதில் எடுத்து காமிக்கிறேன் நான் எப்படி இருக்குன்னு
நல்லா டார்க் கலரில் அந்த பேர் சொன்ன நல்லா டார்க் கலரில் தெரியும். ஸோ இது ஒரு ஃபீமேல் ஃபிஷ். இது நம்மகிட்ட இருக்குது எல்லாமே இது இதுவுமே வந்து ஃபீமேல் தான். ஸோ இதோட கலர் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள், வலையவே பயங்கரமாக கடிக்குது இது. இதோட பேர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது கையை விட்டால் கையை வெட்டிடும் அந்தளவுக்கு இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபீமேல் தான். ஆக்சுவலி இந்த ஃபீமேல்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸுக்கு தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த வாட்ஸ்அப் நம்பர் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே எக் லேடு ஃபீமேல் தான், சரிங்களா? ஸோ அடுத்தது இது வந்து ஃப்ளோரானா. இது ஆக்சுவலாக ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது இந்த ஃப்ளோரான் வந்து. அது கொஞ்சம் நிறைய உடம்புலாம் புண்ணாக வந்து இப்போ தான் ஓரளவு கொஞ்சம் ரெக்கவர் ஆகிருக்கு இந்த ஃப்ளோரானு. ஸோ இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து நல்லா ரெக்கவர் ஆயிரும். அடுத்தது நம்மளோட கோல்ட் ஃபிஷ்ஷு. இது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இந்த கோல்ட் ஃபிஷ் வந்து ப்ரீடிங் செட்டப்புக்காக வச்சுருக்க கோல்ட் ஃபிஷ் தான். ஸோ பக்கத்தில் இந்த மாதிரி வலை வச்சுருக்கேன், ஆட்டோமேட்டிக்காக இதிலே வந்து அது வந்து எக்கு லே பண்ணி ஹேஷ் பண்ணிடும் இது வேவும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த டேங்க் வந்து நம்மளோட சிச்சிலி டேங்க்கு. ஸோ இந்த டேங்க்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நல்லா எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது அப்படின்ட்டு. பக்காவாக இருக்கும் இந்த டேங்க்லாம் பார்க்கும்போது. ஸோ கீழேயுமே வந்து ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் போட்டு, நான் ஆல்ரெடி இந்த ஸ்டோன்ஸ் பற்றி நான் சொல்லியிருந்தேன் ரொம்ப அடிக்கிற மாதிரி கலர் கலரான ஸ்டோன்ஸ் போடாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோன்ஸ் போட்டிங்க, ஒவ்வொரு நீங்கள் என்ன ஃபிஷ் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோன்ஸ் போட்டிங்கன்னா ஃபிஷ்ஷு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அடுத்தது இது வந்து ஃபீமேல் ஃப்ளோரான் தான். மோஸ்ட்லி ஃபீமேல் ஃப்ளோரான் எல்லாமே நான் இந்த மாதிரி தான் வச்சுருக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ரொம்ப பயப்படும் ஆக்சுவலாக. ஸோ ஓரளவுக்கு பயப்படாமல் இருந்தால் மட்டும்தான் ஓரளவுக்கு நல்லா எக்லே பண்ணும். ஸோ இந்த ஃபீமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹம்ப் இருக்கிற ஃபீமேலு. இது பாருங்கள் தெரியும், இது பேர்ஸ் எல்லாம் நல்லா பயங்கரமாக இருக்கும். காமிக்கிறேன் இது பேர்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா டார்க்காக இருக்குன்னு பாருங்கள் பேர்ஸு. ஸோ நல்ல ஹம்ப் இருக்குது இந்த ஃபீமேல் வந்து, ஹம்ப் இருக்கிற ஃபீமேல் இது. நல்லா கலரும் நல்லா பேர்ஸ் எல்லாமே நல்லா கலராக இருக்குது. ஸோ நல்லா ப்ரீட் விடணும்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஹெட்டில் பேர்ஸ் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா. ஸோ யாராவது ப்ரீட் விடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஃபீமேல் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இது எல்லாமே எக் லேட் தான், சரிங்களா? ஸோ அடுத்தது இது நம்ம ஃபின்ச்சஸ். இது ஆக்சுவலாக இது வந்து ப்ரீடுக்காக விட்டுருக்கு, எல்லாமே எக் லே பண்ணியிருக்கு இதில். இந்த ஃபின்ச்சஸ் எல்லாமே எக்லே பண்ணியிருக்கு. ஸோ இன்னும் நிறையா ஃபின்ச்சஸ் இருக்குது, அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன் நான், சரிங்களா? அடுத்து இது நம்மளோட முயல். ஸோ இது வந்து ஃபீமேல் ராபிட்டு. இது வந்து இப்போது ப்ரீட் ஆகிருக்கு, இன்னும் ஒரு 3-4 நாளில் குட்டி போட்டுரும். ஸோ இதுக்கு வந்து பாக்ஸ் வைக்கணும். இது வந்து போன தடவை போட்ட குட்டி இது. ஸோ இதான் வந்து போன தடவை போட்ட குட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து 10 நாளில் கண் திறந்துருச்சு, கண் திறந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா பெருசாகிடுச்சு. இப்போ ஒரு 20 நாள் ஆகுது இதுக்கு, 20 நாளே நல்ல சைஸ் வந்துருச்சு பாருங்கள். ஓகேவா? ஸோ அடுத்து நம்மளோட பீட்டாஸ் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ மொய்னா வந்து எப்படி வந்து மறுபடியும் இன்னொரு கல்ச்சர் போடுறது, அதை எப்படி எடுத்து வந்து நம்ம ஃபீட் பண்ணுறது அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாமே நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? ஸோ இந்த மொய்னா வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் வீடு. ரெண்டாவது நம்ம நைஸ் வாம்ஸாக இருக்கட்டும், பிளட் வாம்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு தடவை தான் நம்ம வந்து மார்க்கெட்லேருந்து வாங்க முடியும், சரிங்களா?
ஸோ அதை வந்து நம்ம கல்ச்சர் பண்ணி நம்ம கொண்டு வர்றது வந்து ரொம்ப கஷ்டமானது. ஈஸியாக நம்ம வந்து வீட்லேயே வந்து ஒரு லைஃப் ஃபீடாக கல்ச்சர் பண்ணி நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வினிகரில்னு சொல்லுவாங்க அந்த இது, ப்ளஸ் வந்து அந்த நைஸ்வாம்ஸுங்கிற அந்த இன்னொரு அந்த ஈஸ்டில் ஃபார்ம் ஆகும் இன்னொரு வாம்ஸ் சொல்லுவாங்க அது பேர். ஓகே, ஸோ நம்ம வீட்லேயே வந்து ஈஸியாக கல்ச்சர் பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த வினிகரில் சம்மந்தமான இன்னும் ரெண்டு மூணு கல்ச்சர்ஸ் இருக்குது, அது பண்ணலாம். ஸோ இருக்கிறதுலே பெஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா வினிகர் வந்து நீங்கள் வந்து எடுத்து ஃபீட் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்குறதுக்கு வந்து அதுக்கு தனியாக ஒரு சின்ன ப்ராசஸ் பண்ணி தான் நீங்கள் கொடுக்கணும். வாட்டர் வச்சு எடுத்து சக் பண்ணி எடுத்து அது ஒரு சின்ன ப்ராசஸ்ன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி கொடுக்கணும். ஆனால் மொய்னாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஈஸியாக நீங்கள் வந்து கப்பில் எடுத்து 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 நீங்கள் அப்படியே ஊற்றிடலாம். சிம்பிளான ப்ராசஸ்ஸு, நீங்கள் அதை ஃபீட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப மனக்கடை தேவையே இல்லை, சரிங்களா? ஏன்னா நான் எப்படி ஃபீட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் பார்த்துருக்கலாம். டெய்லி ஒரு கப் எடுத்து எடுத்து நீங்கள் உங்களோட ஃபிஷ் கொடுத்துனீங்கனாலே போதும், பயங்கர ஹெல்த்தியாக இருக்கும் உங்கள் ஃபிஷ், எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வெப்சைட் vedafishfarm.com. ஸோ இதில் வந்து அக்சசரிஸ்லேருந்து எல்லாமே வந்து நம்ம வந்து சேல் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.